ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய லாஜிக் ப்ரோ டோவில் வந்து நம்ம டவுன்லோட் மிஸ் பண்ண தவற விட்ட சவுண்ட்ஸ் லைப்ரரி ஏதாவது இருந்தால் டவுன்லோட் பண்ணணுன்னா அதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு பக்கத்தில் அந்த ஆப்பிள் ஐக்கானுக்கு பக்கத்தில் லாஜிக் ப்ரோன்னு இருக்குது. அந்த லாஜிக் ப்ரோவை கிளிக் பண்ணிங்கன்னா சில லேபிள் வரும். இந்த லேபிளில் கீழே அப்படியே சறுக்கிட்டு கீழே வந்தீங்கன்னா சவுண்ட் லைப்ரரி என்று காட்டும். அந்த சவுண்ட் லைப்ரரியில் பக்கத்தில் வந்தீங்கன்னா டவுன்லோட் ஆல் அவைலபிள் சவுண்ட்ஸ் இருக்குது. அதை நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா டவுன்லோட் ஆகிறதுக்கு கண்டினியூ கொடுக்க சொல்லிக்காக்க நீங்கள் கண்டினியூ கொடுத்தீங்கன்னா டவுன்லோட் ஆகிடும். டவுன்லோட் ஆகினா இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய எல்சிடியில் வந்து ப்ளூ கலராக வந்து லைட் எரியும். ஸோ கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் இந்த சவுண்ட்ஸ் வந்து மிச்சம் இருக்கிறதுனா டவுன்லோடிங் ப்ராசஸர் ஸ்டார்ட் ஆகிட்டு.